ஹலோ குட்டீஸ்! இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு சின்ன கிவ் அவே மாரி பார்க்கலாம். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ, அதனால கொஞ்சம் சின்ன கிவ் அவே மாரி உங்களுக்கு குடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் சின்ன கிவ் அவே மாரி தான் நான் போட்டிருக்கேன். இதோட ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியிருக்கணும். அதோட ஸ்க்ரீன்ஷாட்ட நம்மளோட ஜிமெயில் ஐடிக்கு வந்து நீங்க சென்ட் பண்ணணும். ஓகேவா? இதுதான் இந்த ஒரு ரூல் மட்டும் தான். ஓகேங்களா? அதுக்கு நான் என்னென்ன கிஃப்ட்ஸ்லாம் நான் வந்து வாங்கியிருக்கேன் அந்த வின்னர்ஸ் குடுக்குறதுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபோம் ஸ்டிக்கர்ஸ், ஃபோம் ஷீட்டு, ஃபெவிகம், ஃபெவிகால், ஏர்ட்ரை கிளே, ஸ்பூன் ஸ்டிக், ஸ்ட்ரா, ஸ்லைம், செல்லோ டேப் 2 கலர் செல்லோ டேப் ஓகேங்களா. அப்புறம் டசன் ஏர்ட்ரை கிளே, மோல்டட் கிளே, ஸ்டாம்ப் இதெல்லாம் தான் நான் கிஃப்ட்ஸாக வந்து வாங்கியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் குட்டீஸ். கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுங்கள். யார் அதிக நம்பர் ஆஃப் சப்ஸ்கிரைபர்ஸ் அந்த ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருக்கீங்களோ அவங்க தான் நான் வின்னராக சூஸ் பண்ணுவேன் குட்டீஸ். ஓகேங்களா. இந்த கிவ்அவே வந்து பார்த்தீங்கன்னா 1 மந்த் நடக்கும். மார்ச் 20லேருந்து ஏப்ரல் 20 வரைக்கும் நடக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நான் முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டினியூஸாக வீடியோ போட்டு ட்ரை பண்ணுறேன். ஓகே குட்டீஸ், எல்லாருக்கும் பாய் அண்ட் டாட்டா.